ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கலாவதி வில்லேஜ் ஃபுட்ஸ். பாருங்கள், நான் வந்து உப்பு இல்லாத அதோ கொழுக்கட்டை செய்கிறேன். அது உப்பு போட வேண்டாம். அதுக்கு நீங்கள் செவ்வாப்பிள்ளையாருக்கெல்லாம் நம்ம செய்வோம் பாருங்கள், அந்த மாதிரி தான். அதை வந்து நம்ம மற்றவங்க எல்லோரும் சாப்பிட முடியாது. இதை வந்து எல்லாருமே சாப்பிட்லாம். அதுக்காக தான் நான் இப்போ வந்து செஞ்சு காட்டுறேன். சின்ன கப்பால், அது டம்ளர்னால் ஒரு அரை டம்ளர் அளவு வச்சுங்க. 100 கிராம் அளவு இருக்கும் மாவு, அவ்வளோதான். இப்போ பாருங்கள், 100 கிராம் அளவு மாவு. இதுக்கு வந்து பாதி தேங்காய் நான் வந்து துருவி வச்சுருக்கேன். இந்த தேங்காய் அப்படியே ஃபுல்லாக இந்த மூடியெல்லாம் திருவி இதிலே அதை சேர்த்துறேன். தேங்காய் வந்து அதிகமாக போட்டால் தான் இது டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தண்ணி ஊற்றி கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சி அப்படியே எடுத்து வச்சிட வேண்டியதுதான். இதை வந்து நம்ம செவ்வாப்பிள்ளையார் டயத்தில் வந்து யாருக்கும் நம்ம கொடுக்கக்கூடாது. இப்போ வந்து இது எல்லாருமே சாப்பிட்லாம். அதுக்காக தான் நான் செஞ்சு காட்டுறேன். உப்பு மட்டும் போடக்கூடாது. நீங்கள் மாவு நல்லா பிசைஞ்சிக்கிட்டு உங்களுக்கு எந்த டிசைன் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். நான் வந்து தேங்காய் வந்து நான் இன்னும் கொஞ்சம் திருப்பி போட்டுக்கிட்டேன். எனக்கு பத்தலை. இது தேங்காயில் தான் வந்து உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம உப்பு போடாதனால வந்து தேங்காய் போட்டு செய்யும்போது தான் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இப்போ இதை வந்து அப்படியே நம்ம வந்து அப்படியே தட்டிடுறோம். அப்படியே கையிலே வச்சு நம்ம தட்டிக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப் வேணாலும் தட்டிங்க. உருண்டையும் பிடிச்சிக்கலாம். அப்படியே நான் செஞ்சு காட்டுறேன். இந்த மாதிரி தட்டி நான் அப்படியே எடுத்து வச்சிடுறேன். சின்ன சின்ன உருண்டையாக நீங்கள் இப்படி கூட செய்யலாம். இந்த மாதிரி நான் செஞ்சு உங்கள்கிட்ட காட்டுறேன். பாருங்கள், இப்போ நான் வந்து தட்டி அப்படியே உருட்டுறதெல்லாம் உருட்டி வச்சுட்டேன். இப்போ வந்து வேக வச்சு எடுத்து காட்டுறேன் நான். பாருங்கள், இப்போ வெந்துருச்சு. நான் எடுத்துகிட்டு இதை வந்து உங்களுக்கு பிளேட்டில் மாற்றி காட்டுறேன். இது வந்து எல்லாருமே சாப்பிடலாம். நான் வந்து செவ்வாப்பிள்ளையாருக்காக செய்யலை. இப்போ சாதாரணமாக வந்து உப்பு இல்லாத கொழுக்கட்டை வந்து எப்படி செய்கிறதுன்னு தான் நான் வந்து செஞ்சுருக்கேன். இது ஆண்கள் எல்லாருமே சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை மாதிரி செஞ்சு கொடுங்க. நான் பிளேட்டில் மாற்றிட்டு இப்போ காட்டுறேன். பாருங்கள், நான் வந்து பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோலாம் அப்பப்போ உங்களுக்கு கிடைக்கும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.